வறட்டிருமல் தணிய எலுமிச்சை பழச்சாறு தேன் கலந்து குடித்து வறட்டிருமல் குணமாகும். கப இருமல் குணமடைய தவசி முருங்கை செடியை உலர்த்தி பொடித்து செம்மண் சர்க்கரை கலந்து அரை தேன் கரண்டி தேனில் உண்டு வர சளி இருமல் தீரும். வறட்டிருமல் குணமடைய கடுக்கங்காய் சித்திரத்தை இரண்டையும் சிவக்க வறுத்து பொடி செய்து வாயில் போட்டு அடக்கினால் குணமாகும். இடைவிடாத இருமல் குணமடைய அதிமதுரம் இடித்து சலித்து வைத்து கொண்டு இருமல் வரும்பொழுது 1/4 டீஸ்பூன் எடுத்து தேன் குழைத்து சாப்பிட தீரும். ஜலதோஷம் குணமாக முருங்கை பிஞ்சுகளை நசுக்கி சாறு எடுத்து அதில் தேன் கலந்து 2 வேளை 3 வீதம் 3 நாட்கள் சாப்பிட குணமாகும். ஆஸ்துமா குணமாக வில்வ இலையை பொடி தினமும் 1 டீஸ்பூன் சாப்பிட்டு வர ஆஸ்துமா நோய் குணமாகும். ஆஸ்துமா குணமாக சங்கு இலையை துவையலாக சாப்பிட குணமாகும்.